வணக்கம் அண்ட் வெல்கம் டு விஐபி டாக்ஸ் உங்கள் கிட்டே பேசுகிறது விமலா கவி பேரரசு வைரமுத்து அவர்களின் கருவாட்சி காவியம் பகுதி பதினாலு ஆடு மாடு செத்து போனாலே ஆள் மாதிரி அழுது புலம்புற ஊர் அது காற்றுல பறந்து வந்த தகரத்தில் கழுத்தறுப்பட்டு செத்து போனால் பெரிய மூக்கின்னு கேள்விப்பட்டதும் எடுத்த பொருள் நின்ன இடத்துல போட்டுட்டு ஓடி வந்து குமிஞ்சு போச்சு ஊர் பெரிய மூக்கி வீட்டு பஸ்ஸு அடிவயிறு ரெண்டா கிளிய மானு ஒரு கத்து கத்துச்சு பாருங்க ஊறு உறைஞ்சு உசுர் வத்தி போச்சு சாவுக்குனே கத்துறதுக்கு வேற வேற சத்தம் வச்சுருக்குதுங்க சகல சீவராசிகளும் பே பெரியாத்தா போ போயிட்டியான்னு புலம்பிக்கிட்டே கையில் இருக்கிற சாட்டக்கம்பளை தன் மண்டையிலேயே மாறி மாறி அடித்து நெத்திலேயும் புருவத்திலேயும் ரத்தம் ஒழுகி நிற்கிறான் கொன்னவாயன் இந்த கடவுளுக்கும் கருவாச்சிக்கும் அப்படி என்னதான் சண்டையோ அவள் குடுமியை பிடிச்சி இந்த ஆட்டு ஆட்டதே ஆத்தாளுக்கு ஆத்தாளா அப்பனுக்கு அப்பனா இருந்த ஒருத்தியும் போயிட்டா கருவாச்சி பொழப்ப இன்னும் என்னென்ன சூறாவளி போகுதோ இருளப்ப கூடாங்கி கடப்பார கவுண்டு அம்மைய நாயக்கரு முக்குர்ணி பவளம் இருளாயி எல்லோரும் வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டே வந்து குடிட்டாக அழுகாத சனம் இல்லை கருவாச்சி மட்டும் அழுகலை எந்த இடத்துல ஆத்தாளை பொணமாக பார்த்தாலோ அந்த இடத்துலயே புத்திய போக்கடிச்சவ மாதிரி மூளையில முள்ளடிச்சு உட்காந்து போனா அவளுக்கு நிறம் தெரியுது உருவம் ஏறலை கண்ணில் சத்தம் கேட்குது சொல்லு விழுகலை காதலை நடமாறி போன உருமா பெருமா தேவர் போய் சேர்ந்துட்டியை ஆத்தானு புலம்பிக்கிட்டே எலவு வீட்டில் வந்து நெஞ்ச பிடிச்சி உட்காந்துட்டாரு அடிச்ச காத்து ஒடிச்சு கிணத்துக்குள்ள போட்டு போன கமலைய வாழ்க்கையிற கட்டி இழுத்துக்கிட்டு இருந்த காவக்கார சக்கன்ன தகவல் தெரிஞ்சு ஊரடி தோட்டத்தை விட்டு ஓடி வராரு ஒத்த வரப்பில் காத்துலேயும் கவலையிலையும் நெறஞ்சு கொலைஞ்சி போன வீட்டை ஓடி ஓடி ஒழுங்கு பண்ணுதுக பெருசுக ஏழை சின்னமாயி அந்த கூரை தகரத்தை போட்டு விடப்பா வீடே வீதி மாதிரி கிடக்கு படபனு ரெண்டு பேரும் ஏறினாக ஓரஞ்சாரம் பார்த்து ஒழுங்காக தகரம் சுரகி எச்சா ரெண்டு கல்லையும் தூக்கி வச்சாக எப்பா அழகர் நாயக்கர் மகனே அடித்த கோழி மாதிரி பணம் கிடக்கு தரையில் ஒழுங்கு பண்ணி பணத்தை உட்கார வையப்பா விறுவிறுன்னு வேலை பார்த்தாக ரெண்டு மூணு இளந்தாரிகள் அந்த ஊர்லேயே மொத்தம் மூணு பேர் வீட்டில் தான் நாற்காலி இருக்குது அதில் ரெண்டு வீட்டில் எலவுக்கு தாரதில்லை மூணா வீட்டு நாற்காலியை வாங்கிட்டு வந்து பெரிய மூக்கி பணத்தை தாங்கி பிடிச்சி உட்கார வைக்க கை கால் நிற்கிது கழுத்து நிற்கலை ஒரு கிழிஞ்ச துண்டெடுத்தாக காய மறைய அவள் கழுத்தில் சுற்றுனாக ஒரு சரடு எடுத்தாக ரெண்டு மூணு சுற்று சுற்றி கழுத்தை நிமித்தி பின்னாற்காலியில் முடிச்சு போட தலை நிமிந்துருச்சு பணத்துக்கு இப்போ கட்டின கயிறு கண்ணுக்கு தெரியுது அவள் குடுமையை எடுத்து ஒதறி பரப்பி கயிறை மூடுனாக தொடையை இருக்குனாக கால் கட்டவர்கள் ரெண்டையும் ஒட்டி வச்சு கட்டி வச்சாக ஒன்று சொன்னாப்ல கை ரெண்டையும் நாற்காடியோட சேர்த்து கட்டவும் அம்சம் வந்துருச்சு புனத்துக்கு புனத்துக்கு பக்கத்தில் நிற மரக்காலில் நெல் வச்சு ஊதுவத்தி கொளுத்தி வச்சு உடையாத தேங்காய் ரெண்டும் கண்ணை துறக்காத வாழைப்பழம் அஞ்சும் வைக்கவும் பூர்ணமாக்கி போச்சு போனை வீடை அழுக அடங்கலை பொணமாக கிடக்கிறவளை போட்டுட்டு உசுரோட இருக்கிற கருவாச்சியை பார்த்து தான் ஊரே உச்சி கொட்டுது மாசமாக இருக்கிறவளுக்கு மயக்கம் வந்துட போகுது புளிச்ச தண்ணியில் கூழ கரைச்சி கொடுங்கடின்னு அடின்னு பல்லில்லாத கிளவிக பதறி சொல்கிறாங்க உட்காந்தா பிடிச்சி எந்திரிக்க தோதான இடம் பார்த்து உட்காந்துருச்சு வெளிவாசலில் பெருசுக எப்பா இது ஆம்பளை இல்லாத வீடு அதுலையும் விட்ட புள்ள ஒத்தையில் நிற்கிறேன் ஈருசுறா வேற இருக்கா தோட்டிக்கு துட்டு தரணும் எலவுக்கு சொல்ல போகிறவனுக்கு செலவு இருக்குது பூக்காரன் செலவக்காரன் சவரக்காரன் சாங்கியம் சம்பிரதாயம்னு இந்தா இந்தான்னு இழுத்தரும் பாவம் எங்கே போவா காசுக்கு இடுப்பொடிஞ்ச பிள்ளை ஆகையினால பொதுவில் பணம் போட்டு பணம் தூக்குறதுன்னு முடிவு பண்ணியிருக்கோம் நீங்கள் என்ன சொல்கிறீ பெருசு சொன்னால் சரிதானப்பா அவுகவுக சக்திக்கு உட்பட்டு காலு அரை ஒன்றுன்னு வந்து விழுந்ததில் இழுத்துக்க பறிச்சுக்குன்னு பத்தே ரூபா சேர்ந்து போச்சு இந்தாங்கப்பா என் பங்கு ரெண்டு ரூபா என்ன இருந்தாலும் அவ என் பழைய சம்பந்தக்காரி இல்லையா எலவுக்கு சடையத்தேவர் வந்ததும் இல்லாமல் ரெண்டு ரூபா நீட்டினதும் பேச்சு மூச்சு இல்லாமல் போச்சு ஊர் தான் ஆடாவிட்டாலும் சதை ஆடும்னு சொல்லுவாங்களேப்பா சும்மாவா இப்படி குளுந்து பேசுது ஒரு கூட்டம் சோழியன் குடும்பி சும்மா ஆடுமா என்னமோ சூச்சமாக இருக்கப்பா இப்படி இழுத்து பேசுது இன்னொரு கூட்டம் எலவு வீட்டுக்கு விருந்தாடி வந்தது மாதிரி வெள்ளையும் சொல்லையுமா ஒரு ஓரமாக நிற்கிறான் அப்பங்கூட வந்த கட்டையன் அவன் கூட நிற்கிறான் ஒரு பரட்டை பைய கண்ணு மட்டும் செவப்பா அவன் யாருன்னா பெரிய மூக்கி புருஷன் துறைச்சாமிக்கு அண்ணன் மகன் கருவாச்சிக்கு ஒன்றை விட்ட அண்ணன் வாத்துமாயின்னு பேர் அவனுக்கு சொக்கத்தையம்பட்டியில் அவன் பங்குக்கு விழுந்த வீட்டை விற்றுட்டு அஞ்சாறு வருஷத்துக்கு முதல்லையே பச்சைக்கோமாச்சி மலைக்கு போயிட்டான் அங்கே அவனுக்கு கஞ்சா விவசாயம் அதனால் கட்டையனுக்கும் அவனுக்கும் நல்ல ராசி கட்டையன் அவன் காதுக்குள்ளே ஏதோ சொல்ல சொல்ல நிறுத்தாமல் தலையாட்டிக்கிட்டே இருக்கான் வாத்துமாயி எப்பா இந்த சாவு தன் சாவு இல்லை அசம்பாவிதமான சாவு ஆகையால் புதைக்கப்படாது எரிச்சாகணும் ரெண்டாவது புது பணம் இல்லை நேற்று போனோம் இன்றைக்கி மத்தியானமே எடுத்தாகணும் ஒரு ஆள் மறுத்து பேசலை ஒப்புக்கிட்டாக எத்தனை பாட கட்டின கையோ ஆரம்பிச்சுட்டான் தோட்டி அவன் வேலையை ஆறு ஆறரை அடி நீளத்தில் ரெண்டு பச்சை மூங்கில் வாங்கிட்டு வந்தான் ரெண்டடி நீளத்தில் ஊடு குச்சி ஆறு கொச்சை கயிறு வச்சு ஏனி மாதிரி இறுக்கி கட்டிட்டான் கட்டுன மூங்கி மரத்தில் பச்சை தென்னங்கிடுக்க வச்சான் அது மேலே பசன்னு வைக்கோலை பரப்புனான் தலை மாட்டில் ஒரு கயிறு விட்டான் போறப்போனோம் போகிறேன் போகிறேன்னு தலையாடிக்கிட்டே போகாமல் கழுத்தில் சேர்த்து கட்டுறதுக்கு செலவக்கார வீட்டில் ஒரு பழைய சீலையை வாங்கி வைக்கோல் மேலே போட்டு பொத்தி பஞ்சு மெத்தையாக்கிட்டான் பாடையை பாடை கட்டி முடித்தாச்சு தெரு முனையிலிருந்து அழுகையை கூடி முது முதுன்னு வந்து சேர்ந்துட்டாக முதலக்கம்பட்டி ஆளுக பிறந்த வீட்டு ஆச்சாரப்படி பச்சை கொண்டு வந்து போனத்துக்கு பக்கத்தில் நட்டிருந்த கொடிக்கல்லி மேலே கொடி சாத்தி அழுதாக வந்தவுக கட்டி பிடிச்சி கருவாச்சி அழுகலை மாலை முடிஞ்சிருந்துச்சு நேரம் நெருங்கிருச்சு இப்போவோ பிறகோன்னு மேக வேற நிறமாசக்கார மாதிரி நிற்கிது எடுங்கப்பா எடுங்கப்பான்னு வெளியே ஒரு சத்தம் கேட்கவும் தோட்டி உள்ளே ஓடி வந்து ஆத்தா மேலே போற்றி கொண்டு போக ஒரு சேலை இருக்கான்னு கேட்டான் அதுவரைக்கும் வரைக்கும் கல் மாதிரி உட்காந்துருந்த கருவாச்சி தீ விழுந்த பட்டாசு மாதிரி திடீர்னு வெடிச்சு எந்திரிச்சா நேற்று மாரடிக்க போய் கூலியாக வாங்கிட்டு வந்த சேலையை ஆத்தா மேலே போட்டு என் மொத சம்பாத்தியமே உன் கடைசி சீலையாக போச்சு ஆத்தான்னு அழுதா பாருங்க வந்திருந்த சனமெல்லாம் நெஞ்சுக்கறி வெந்து போச்சு பொனந்தூக்க வந்த இரண்டு இளந்தாரி பயல்களை தூக்கி துண்டா எரிஞ்சிட்டு ஆத்தா காலடியில் மண்டி போட்டு உட்காந்து அவள் திரேகத்தையே வச்சு கண்ணு வாங்காமல் பார்க்குறா கருவாச்சி நரம்பு தெரிய பிரம்பு மாதிரி சுருங்கி கிடக்கு எனக்கு கை கால் பிடிச்சி விட்ட கை நட்டு வச்ச குச்சியாக வெறச்சி போய் நிற்குது காடு வெளியெல்லாம் கல் குத்தி முள்ளு தச்சை கால் காலு ஈ உட்காந்து உக்காந்து ஈரப்பசையில்லாமல் கிடக்கு எனக்கு முத்தம் கொடுத்த வாய் புளிஞ்சு காய போட்ட தோல் மாதிரி தொங்கி கிடக்கு நான் முட்டி முட்டி பால் குடித்த மொளை ஆனால் எங்கடி ஆத்தா ஓடி ஒளிஞ்சு போச்சு கருவாச்சின்னு என்னை வாய் நிறையா கூப்பிட்ட சொல்லு ரெண்டு கையாலையும் தன் மூஞ்சியில் தானே சப்பு சப்புன்னு அரைஞ்சு அரைஞ்சு அழுகிறா கருமாயப்பட்ட கருவாச்சி அவள் அழுது ஓயிட்டமுன்னு கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிறாக புனந்தூக்க வந்த ஆளுக போகாத ஆத்தா போகாத புத்தி இல்லாதவன் நான் பொழைக்க தெரியாத சிரிக்கி உன் சுண்டுவரில் பிடிச்சே சுற்றி வந்தவ இப்போ பொழைச்சி பாருடுன்னு சொல்லி என்னைய ஒத்தையில் விட்டுட்டு போறியே உனக்கே இது நல்லா இருக்கா அப்பையெல்லாம் பொழைக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுத்தியே ஆத்தா இல்லாமல் பிழைக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுத்தியா நீ போயிட்டா எனக்கு நாதி இருக்கா உன்னையை தூக்க விட மாட்டேன் உன்னைய தூக்க விட மாட்டேன் ஏழை பொட்டச்சி அப்படித்தான் புலம்புவா ஆத்தாங்கிறதுக்காக உள்ளேயே வச்சு புணத்தை ஊறுகாயை போட முடியும் தூக்கிட்டு வாங்கடா வெளியிலேருந்து பெருசுக விரசு காட்டவும் நாற்காலியோட பொணத்தை உச்சி நாப்பில் தூக்கிட்டு ஓடி வந்தாக ரெண்டு இளந்தாரி பயக தரையை விட்டு ஆத்தலை தலைக்கு மேலே தூக்குன உடனே யாத்தேன்னு அலறி தரையில் விழுந்து தம்பாயம் விழுந்து போனால் கருமாச்சி கொல்லிக்கொடம் உடைக்க ஊர்மந்த வரைக்கும் வந்தாகணும் அவ மூஞ்சியில் தண்ணி தெளித்து செடி பார்த்துன்னு பொத்து நாப்பிள்ளை எழுப்பி தாங்கி பிடிச்சி கூடவே போகிறாங்க பொம்பளைக அன்னைக்கு சனிக்கிழமை போனால் தனியாக போகாதான் ஒரு கோழி குஞ்சை அடித்து பாடையில் கட்டி தொங்க விட்டாக தகரம் கொண்டு பிடிச்சி பெரிய மூக்கிய சாஸ்திரம் கொண்டு பிடிச்சி கோழி குஞ்சை பெருங்கொண்ட கூட்டம் பின்னாலேயே போகுது முச்சந்தையில் நிறுத்துனாக பாடையை இடவளமாக மூணு சுற்று சுற்றுனாக இறக்கி வச்சாக குடம் உடைக்கிற பிள்ளைய கூப்பிடுங்கப்பா தலையை விரித்து போட்டு அழுதுக்கிட்டே இடது தோளில் குடம் சுமந்து இடவளமாக போன சுற்றி வர்றா கருவாச்சி ஒவ்வொரு சுத்து முடிய அருவாமூக்கில் தோட்டி ஒரு போட தன் பங்குக்கு பெருங்கண்ணீர் வடிக்குது மண்கொடம் மூணாவது சுத்து முடிய போடு போடு போட்டுன்னு அஞ்சாறு பேர் கத்த ஆத்தா கால் மாட்டில் அவள் குடம் உடைக்க அவள் பொழப்பு மாதிரியே மண்கொடமும் செதறி செதறி சில்லு சில்லாக திரும்பி பார்க்காம வந்துடுன்னு சொல்லிக்கிட்டே அவ தலையில் ஒரு கோடி சேலையை போட்டு கோழி அமுக்குற மாதிரி அமுக்கி கூட்டிக்கிட்டே போயிட்டாக கூட வந்த பொம்பளை ஆளுக பாடையை தூக்கி அதே மாதிரி மூணு சுற்று சுற்றி எதிர் திசையில் சுற்றி மந்தையிலேருந்து சுடுகாட்டு பாதையில் கூட்டிட்டாக எல்லாரும் கொட்டுக்கார முன்னுக்கு கொட்டடிச்சு போக மாட்டு செவந்தியையும் அரளி பூவையும் பூக்கார ரெண்டு பக்கம் பிச்சு உதறி வர கடுகும் பொறியும் அள்ளி தெளிச்சுக்கிட்டே தோட்டி பின்னுக்கு தொடர்ந்து வர போகுது பெரிய மூக்கி போனோம் கடைசி காடு தேடி கூட்டத்தில் கட்டையன் வாத்துமாயி ரெண்டு பேரும் ஒரு இடத்துலையும் விலகலை ஒன்றாவே போகிறாங்க அவன் பேச இவன் தலையாட்ட பின்னால் கொண்டவாயன் கூடவே வராங்கிற கூறுபாடு கூட இல்லாமல் குசு குசுன்னு பேசுகிறாங்க உனக்கு வாழ் வந்துடுச்சுடா வாத்துமாயி குண்டக்க பண்ணக்க எதையாவது பண்ணி குடிய கிடத்துறாத துறச்சாமி தேவர் வகையவராக்கே நீ ஒருத்தந்தான் ஆம்பளை வாரிசு மொட்டை போட்டு பெரிய மூக்கிக்கு நீ கொல்லி மட்டும் வச்சுடு மிச்சத்தை நாங்கள் பார்த்துக்குறோம் கொல்லி வச்ச ஆளுக்கு தான் சொத்து சொந்தம் அப்புறம் பெரியமுக்கி வீடு கருவாச்சிக்கு இல்லை உனக்கு இன்றைக்கி ஆத்தா ஊருக்கு வடக்க வந்துட்டா நாளைக்கு மக தெக்க போக தான் முதலக்கும் பட்டிக்கு என்னடா ஒழுங்காக மொட்டையடிப்பியா வீடு வருதில்ல மாமா மசுரு போனால் போயிட்டு போகுது முளைக்க முளைக்க அடிக்க சொன்னாலும் அடிச்சுக்கிறேன் இதை கேட்டதும் புத்தியில் பாம்பு கொத்திருச்சு கொண்டாவா எனக்கு பொணத்தை முன்னுக்கு விட்டுட்டு அவன் பின்னுக்கு வந்துட்டான் சுடுகாட்டுக்கு நடக்க மாட்டாமல் எலவு வீட்டிலையே உட்காந்துருந்த உருமா பெருமா தேவர்கிட்ட போய் ஒப்பிக்கவும் அவர் பதறி போனார் ஆத்தாளுக்கு மோச்ச விளக்கு போட்டு இருந்தா கருவாச்சியை எழுப்பி அவ காதில் ரெண்டு கோளாறு சொல்லி போதாயி போனு அஞ்சாறு பொம்பளைகளையும் சேர்த்து அனுப்பி விட்டார் சுடுகாட்டில் விறகு பரப்பி அது மேலே எருவடிக்கி எருமேலே புன்தூக்கி வச்சு வைக்கரிசியும் போட்டு முடித்து வைக்கோலை போட்டு மூடி சாந்து கொமைச்சு மூடுறதுக்கு முன்னால் தோட்டி கேட்குறான் ஐயா கொள்ளி வைக்க போகிறது யாரு